சாதனை நாயகனின் பிரிவு நிகழ்வில் சிறியோன் யானின் சில வரிகள் பிழையனும் இருந்தால் சபையோரே மன்னியுங்கள். பற்றிமாவின் முற்றத்திலே ஆசிரியனாக வந்த உன்னை அதிபராக்கி, பற்றிமாவின் முற்றத்திலே ஆசிரியனாக வந்த உன்னை அதிபராக்கி, தான் அழகு பெற்றதான் பற்றிமா பெற்ற முதல் சாதனை. தான் அழகு பெற்றதான் பற்றிமா பெற்ற முதல் சாதனை. கல்வி புலத்திலே கணனி பாடத்துடன் காலை மாலை பார்க்காமல் பாடசாலை வேலைகளுடனும் இரவு வேளை பாராது பரீட்சை குழு வேலைகளுடனும் பற்றிமாவையே சுற்றித் திரிந்த உன்னை கண்டுகொள்ளாத மனைவியிடமிருந்து கைப்பற்றிக் கொள்ளலாம் என நினைத்ததுதான் பற்றிமா செய்த அடுத்த சாதனை. பற்றிமா அன்று முழு நிலவாக ஜொலித்த காலம், ஆர்ப்பரிக்கும் அலை கொண்டு அத்தனை பாடசாலைகளையும் மிரட்டிய காலம், வெண்மேக திரை கொண்டு வெளிச்சமாயிருந்த காலம், நீறுபூத்த நெருப்பாக கர்வத்தோடு சிரித்த காலம், கிளை பரப்பி நிழல் கொடுக்கும் பெருமரமாய் நின்ற காலம். யார் கண் பட்டதுவோ தெரியாது. முழு நிலவு தேர்ந்து புரை நிலவானது, ஆர்ப்பரிக்கும் அலைகடலோ அடங்கியே கிடந்தது. வெண்மேக கூட்டங்களை கருமேகம் சூழ்ந்தது, நீறுபூத்த நெருப்புகள் சாம்பலாகி கரைந்தது. கிளை பரப்பிய பெருமரமோ அடியோடு சாய்ந்துவிட அங்கும் இங்கும் தள்ளாடியது. அன்றுதான் வெளிப்பட்டான், அன்றுதான் வெளிப்பட்டான் இளையவன் ஒருவன் பெரும் தேசத்தின் மெய்ப்பானாக. அன்றுதான் வெளிப்பட்டான் இளையவன் ஒருவன் பெரும் தேசத்தின் மெய்ப்பாளனாக. அவன்தான் மெரில் குரூஸ். படுத்து கிடந்து விட்டால் பகலும் கூட இரவுதான், எழுந்து நடந்து பார் எல்லாத்திற்கும் கிழக்குத்தான். படுத்து கிடந்து விட்டால் பகலும் கூட இரவுதான், எழுந்து நடந்து பார் எல்லாத்திற்கும் கிழக்குத்தான். தந்தையை இழந்த வீடும் தலைவனை இழந்த நாடும் எவ்வாறு சத்துக்கட்டு நிற்குமோ அவ்வாறோர் நிலையம் பாடசாலைக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அத்தனை சுமைகளையும் தன் தலையில் தாங்கிய உத்தமன். பொறுப்படுத்த வேலையை கண்ணியமாய் செய்வதற்காக காதலித்து கரம் பிடித்த மனைவியை காதலிக்கவும் நேரமில்லை. பொறுப்படுத்த வேலையை கண்ணியமாய் செய்வதற்காக காதலித்து கரம் பிடித்த மனைவியை காதலிக்கவும் நேரமில்லை. நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை கொஞ்சி மகளவும் நேரமில்லை. அத்தனை விடக்கூடியது உன்னை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு சேவை செய்யவும் நேரமில்லை. ஆனாலும் அத்தனை உறவுகளுமே உன்னை போற்றும். இதே நாயகனுக்காக 4 வருடங்களுக்கு முன்பு நான் எழுதிய கவிதையில் நானே திருடிய 4 வரிகள். பற்றிமாவின் பெயரால் பட்ட துன்பங்கள், தாங்கிய சுமைகள், அனுபவித்த வேதனைகள், பட்ட அவமானங்கள் என அத்தனையையும் சாதனையாக மாற்றிய சரித்திர நாயகன். எங்களுக்கு கீழே இருந்தவன் என்னை ஆள்வதா என கூறும் ஏமாளிகளுக்கு மத்தியில், எங்களுக்கு கீழே இருந்தவன் என்னை ஆள்வதா என கூறும் ஏமாளிகளுக்கு மத்தியில் எங்கிருந்தோ வந்த நாம் நீ போராடும் திசைகளிலே போராளிகளாக இருக்கின்றோம். முதிர்ச்சியானவர் என்னும் பெயரால் மேற்கொள்ளப்பட்ட சில முட்டாள்களின் செயற்பாடுகளை கூட, முதிர்ச்சியானவர்கள் என்னும் பெயரால் மேற்கொள்ளப்பட்ட சில முட்டாள்களின் செயற்பாடுகளை கூட சிரிப்பு என்னும் ஆயுதத்தால் சிதைத்த சிந்தனையாளன், பணிவு என்னும் ஆயுதத்தால் புதைத்த பண்பாளன், பொறுமை என்னும் ஆயுதத்தால் கடைந்த பெருமகன். இத்தகைய உன் பண்பான செயற்பாடுகளினால் வீழ்ந்த பற்றிமா எழுந்தது, தள்ளாடிய பற்றிமா தடம் பதித்தது, தடம் மாறிய பற்றிமா தலை நிமிர்ந்தது. இளையவர் வழிநடத்தலில் கூட இமயத்தை தொட்டுவிட முடியும், இளையவர் வழிநடத்தலில் கூட இமயத்தை தொட்டுவிட முடியும். பல சாதனைகள் படைக்க முடியும், படைத்த சாதனையை தக்க வைக்க முடியும் என நிரூபித்து காட்டினார். அமைதியான ஒரு ஓடம் ஆழ்கடலை கடந்த வரலாறு. அமைதியான ஒரு ஓடம் ஆழ்கடலை கடந்த வரலாறு அன்னை தமிழ் நிலத்திலே என்று நாம் பார்க்கின்றோம். ஆர்ப்பரிக்கும் அலை நடுவிலே
அழகாக நீந்தி அமைதியாக கரை சேர்ந்ததை ஆனந்தமாகவே கழிப்போம். 6 வருடங்கள் நீ இந்த தியாகம் இதயத்தின் வாசலில் எத்தனை பேருக்கு இருக்குமோ தெரியாது. 6 வருடங்கள் நீ இந்த தியாகம் இதயத்தின் வாசலில் எத்தனை பேருக்கு இருக்குமோ தெரியாது. பதறாது நீ செய்த பக்குவமான விடயங்கள் பல்லாயிரம் ஆண்டானாலும் பகைவனாலும் மறக்காது. பற்றிமா அன்னை பரிதாபமாக கிடந்த போது, பலருக்கும் அன்று பரிதாபமாக தோன்றிய போது, யார் கைகளும் பாரந்தூக்க மறுத்த போது, யார் கைகளும் பாரந்தூக்க மறுத்த போது, பாரமே தெரியாத உண்கைகள் பற்றிமா அன்னையின் பாரிய சிலுவை சுமந்ததை நாம் அறிவோம். இமயத்தின் உச்சியில் விட்டுச் சென்ற வரலாற்றை, இமயத்தின் உச்சியில் விட்டுச் சென்ற வரலாற்றை இமயத்தின் பாதத்திலா போட்டுவிட முடியும் என நீ செய்த தியாகங்கள் அத்தனையும் பற்றிமா வரலாற்றில் உன்னை இமயத்தின் சிகரத்தில் அல்லவா என்று உட்கார வைத்திருக்கின்றது. இதே புகழோடும், இதே புகழோடும், இதே பணிவோடும், இதே புன்னகையோடும், இதே பாசத்தோடும், இதே நேர்மையோடும், இதே அறத்தோடும், இதே புகழோடும், இதே பணிவோடும், இதே புன்னகையோடும், இதே பாசத்தோடும், இதே நேர்மையோடும், இதே அறத்தோடும் பரிதவித்து நின்ற பற்றிமாவின் துயர் துடைக்க பல தியாகங்கள் புரிந்த இதே சிராணி அக்காவின் துணையோடும் பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ எமது மனமார்ந்த பணிவான வாழ்த்துக்கள். சந்தன காற்று உங்கள் ஜன்னலில் வீசட்டும். சரித்திரம் நாளை உங்கள் சாதனை பேசட்டும். நன்றி.